ஹாய், வெஸ்டர்ன் லைட்டு ஃபிக்ஸ் பண்ண போகிறேன். எப்படி வந்து காமிக்கிறான்? இது வெஸ்டர்ன் லைட், வேறு ஒரு கம்பெனி. இதான் அதோடைய ஸ்பேனர். ஏன்னா இது கொடுக்குறாங்கன்னா இதுக்கு டூல் கிடையாது. இதை வச்சு நம்ம ஈஸியாக டைப் பண்ணலாம். இது கம்பெனிக்காரனே கொடுக்குறான். ஆனால் பேர் கம்பெனிக்காரன் மட்டும் தான் இந்தமாரி கொடுப்பான். வேறு எந்த கம்பெனியும் இந்தமாரி வராது. இது லெஃப்ட் ரைட்டு, இந்த பாலை வந்து லெஃப்ட் ரைட்டில் மாற்றிக்கலாம். அது ஏன்னா இந்த எப்படி வேணாலும் இது கொடுக்குறதுனால அந்த பொசிஷன் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்பேனர் வந்து இதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். டேங்க்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்துட்டு இந்த டேங்கில் உள்ள நான் கஷ்டத்தை சொல்கிறேன். இதுதான் ஃபஸ்ட் டேங்க். நான் அசம்பிள் பண்ணது எல்லாமே நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. ஏன்னா அதை பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். ஒரு பொருள் இதில் மொத்தம் 15 ஐட்டம் இருக்குது. 15 ஐட்டம் தனித்தனியாக பிரித்து வச்சுருப்பாங்க. இது எல்லாமே செட் பண்ணால் தான் ஃபஸ்ட் டேங்க்கு. சரிங்களா? இது எதுக்குன்னா பால் செட்டு. உங்களுக்கு டயர் போயிட்டு நம்ம கட் பண்ண மாதிரி ஃபஸ்ட்டாக ஆட்டோமேட்டிக்காக இது போய் ஆஃப் ஆகிடும். இது எதுக்கு கேட்டிங்கன்னா, இதுதான் உங்களுக்கு உள்ளே வர தண்ணி, டேங்க் தண்ணி. இதில் வந்துட்டு என்ன ஆகுனா தண்ணி இதில் ரொம்ப இந்த பால் செட்டு இப்படி ஏந்துருக்கும். ஏந்தின உடனே ஆட்டோமேட்டிக்காக இது க்ளோஸ் ஆகிடும். ஆட்டோமேட்டிக் கண்ட்ரோல் தான் இது. டேங்க் செட் பண்ணியாச்சு. ஓகே.